வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருண். இது உங்கள் அருண் எலக்ட்ரிக்கல் சேனல். இன்றைக்கி ப்ரீத்தி லேவெண்டர் இந்த மிக்சிக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு, என்னான்னு பார்ப்போம். ப்ரீத்தினாலே ஒரு குட் குவாலிட்டி நேமு. எப்படி ஓப்பன் பண்ணி சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த 2 ஸ்க்ரூ எப்பவுமே ஓப்பன் பண்ணக்கூடாது, சரிங்களா? இந்த 2 ஸ்க்ரூவை சென்டரில் வரும். ஏன்னா இதில் தான் மோட்டர் பாடி. இதை நீங்கள் கழட்டிட்டிங்கன்னா ஃபிட்டிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த 2 ஸ்க்ரூ கழட்டுவாங்க. இந்த பாட்டம் பக்கத்தில் இருக்கிற இந்த 4 ஸ்க்ரூவை கழட்டிங்க. பாட்டம் பக்கத்துலேயே இருக்கும். நான் சொன்ன ஸ்க்ரூ வந்து பாட்டம் பாருங்கள், தெரிஞ்சுங்களா? இது ப்ரீத்தி கம்பெனி. இந்த 4 ஸ்க்ரூ கழட்டிட்டிங்கன்னா இந்த கப்பல் வந்து ஃபஸ்ட் டைப் வரும். ப்ரீத்தி லேவெண்டரில் பார்த்தீங்கன்னா ஆர்மேச்சருடைய காம்பன்சேட்டர் வந்து மேலே வரும். இதில் 2 டைப் வருது. இதே வந்து ப்ரீமியரில் வந்து பேரிங் டைப் வரும், 600 பேரிங் வரும். இதில் வந்து புஷ் டைப் வருது. இது பார்த்தீங்கன்னா காம்பன்சேட்டர் மேலேயே இருக்குது. ஓடலன்னு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த வைண்டிங் பர்னாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ப்ரீத்தி கம்பெனி குட் கம்பெனி. பார்த்தீங்கன்னா இதுலேயே அலுமினியத்தில் வைண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. மற்றவங்களுக்கு பேர் கூட இந்த ப்ரீத்தி கம்பெனி எதுவுமே சொல்லக்கூடாது. மாதிரி இது லேட்டஸ்ட் தான் வாங்கியிருக்கிறாங்க. மாதிரி இது பார்த்தீங்கன்னா அலுமினிய காயிலாக இருக்குது. அதான் எட்ஜில் கட் ஆகிட்டு இருக்குது. இது ரீவைண்டிங் கம்பெனி வைண்டிங் தான். பார்த்து நமக்கு தெரியும், கம்பெனி வைண்டிங் தான் இது. இது வந்து அலுமினியம். கம்பெனிலேயே அலுமினியம் வெல்டிங் பண்ணுறாங்க. இது 2 ஃபீல்டு காயில் நம்ம அலுமினியம் வெல்டிங் எடுத்து காப்பர் வெல்டிங் பண்ண போகிறேன். காப்பர் வெல்டிங் எப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீத்தி லேவெண்டர் வாங்க உஷாராக வாங்குங்க. ஏன்னா இதில் அலுமினியம் காயில் இருக்குது. நல்லா பார்த்து செக் பண்ணிட்டு வாங்குங்க. ஏன்னா மிக்சிக்கு மெயினே மோட்டர் தான். அந்த மோட்டருக்கு முக்கியம் வைண்டிங் பார்த்தீங்கன்னா அலுமினியம் காயில் கட்டி வைக்கிறாங்க. நீங்கள் பிரித்து நான் காப்பர் வெல்டிங் பண்ணுறேன். நீங்கள் எதுவுமே கஸ்டமர் அது ப்ரீத்தி மிக்ஸில் வந்து கொஞ்சம் உஷாராக வாங்க. நான் ஃபில்டர் வைண்டிங் கட்டுறது அடுத்த வீடியோவில் போடுறேன். என்னுடைய இந்த வைண்டிங் கனெக்ஷன் பற்றி அருண் எலக்ட்ரிக் சேனல் போய் பார்த்தீங்கன்னா ரீவைண்டிங் வைண்டிங் எப்படி கனெக்ஷன் கொடுத்துன்னு என்னோடய வீடியோவில் இருக்குது, பாருங்கள். என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு கமெண்ட் போடுங்க. அப்போ தான் என் வீடியோக்கு பூஸ்ட்டாக இருக்கும். எனக்கு 77 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மூலியமாக தான் எனக்கு பூஸ்ட் மாதிரி ஒரு உந்தலாக இருக்கும். நான் தொடர்ந்து வீடியோ போடுறது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.